அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது நீங்கள் அனைவரும் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் உள்ள அனைவருமே மூத்தோர்கள் பத்திரிகை மாதாந்திர இதழ் வாங்குவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே தெரிவிக்கப்படும் தகவல் இது. என்னென்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் 2024 இதழில் தலையங்கத்தில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மூத்த குடிமக்களுக்கான பிரதம மந்திரியின் மருத்துவ காப்பீட்டு திட்டம் வரவேற்கிறது ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. இது எந்த மாத பத்திரிகைன்னா, செப்டம்பர் மாத பத்திரிகையில் ஃபஸ்ட்டு பேஜ் எடுத்த உடனே 3ஆம் பக்கம் அட்டையை திறந்த உடனே ஃபஸ்ட்டில் தலையங்கம் தான் போட்டிருந்தாங்க. 2024 செப்டம்பர் 11ஆம் நாளன்று நடைபெற்ற ஒன்றிய அரசு அமைச்சரவை கூட்டத்தில் 70 வயது முடிந்த மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா ABPMJAY என்ற பெயரில் ஒப்புதல் அளித்துள்ளது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க நமது மூத்தோர் குரலில் அப்படின்னு ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்டு எப்படி வாங்குறது ஏது வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு போய் ஒவ்வொரு விதமான கார்டை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பிரிண்டிங் பண்ணுறதுக்கு 2 காப்பிக்கு 150 ரூபா கொடுத்து மதுரை கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் கூட பென்குயின் ஜெராக்ஸ் கடைன்னு அங்கே போய் ஆதார் கார்டை காமிச்சா போதும், அவங்க அதை டவுன்லோட் பண்ணி ஓடிபி வரும், அதில் மொபைல் கொண்டு போகணும். அந்த மொபைலில் வர்ற ஓடிபியை வச்சு அவங்க பிரிண்ட் அவுட் பண்ணி கார்டு பிரிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வெவ்வேறு ஸ்கீமுக்கு உண்டான அந்த கார்டு தான். இன்றைக்கு இன்றைய நாள் 10/11/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு காலையில் ஒரு 11 மணி இருக்கும். இவரது ஓய்வு பெற்றவர்கள் சங்கத் தலைவரின் உறவினர் ஒருவர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸாக இருந்தவர். அவர் பேர் மருதுபாண்டியன். அவர் வசிப்பது சின்ன தொண்டி அப்படின்னு திருவாளர் தாலுகாவில், அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாளர் வட்டத்தில் தொண்டிக்கு பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் சின்ன தொண்டிங்கிற கிராமத்தில் அவர் வசிக்கிறாருங்க. அவர் ஒரு மாதமாகவே கேட்டுக்கிட்டு இருந்தார், இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்திருக்கான், அதில் கார்டெல்லாம் இன்னும் வரலையா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாருங்க. இந்த கார்டு வந்தால் எனக்கு தகவல் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் பரமசிவம் அப்படிங்கிற ஒரு கார்டை எடுத்து வந்தார். ஐயா, இதுதான் அந்த ஸ்கீமில் உள்ள கார்டு அப்படின்னு. அவர் எதேச்சியாக ஒரு கார்டை பிரிண்டிங் பண்ணி, இதுக்கு எவ்வளோ செலவுனா 2 காப்பிக்கு 150 ரூபா கேட்குறாங்க ஐயா, பக்கத்தில் பென்குயின் ஜெராக்ஸ்னு மதுரை கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அதில் போய் பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துச்சார். அவர் வாங்கினதை வச்சு அதே ஸ்கீம் அந்த கார்டு மாதிரியே ஒரு 4-5 பேர் போய் எடுத்து வந்துட்டாங்க. ஒரு துணை தாசில்தார் ராஜாமணி, அப்புறம் 2-3 நாட்களுக்கு முன்பு 6ஆம் தேதி மஹபூப் பாஷா, திருமங்கலம் வட்டக்கிளையின் தலைவர், ஆதார் கிளையின் தலைவர் திரு மஹபூப் பாஷா, அவங்க எல்லாமே அந்த கார்டை போய் சரி இது பயனுள்ளதாக இருக்கும் போல் தெரியுது அப்படின்னு எடுத்து வந்துட்டாங்க. இன்றைக்கு அந்த மருதுபாண்டியன் அங்கே தொண்டியிலிருந்து ஃபோன் பண்ணி சொன்னார், சார் நான் இசேவை மையத்தில் அதுக்கு உண்டான கார்டு பிரிண்டிங் பண்ணேன், இன்றைக்கி தான் ஆக்சுவலாக அந்த கார்டு பிரிண்ட் ஆகி உண்மையான கார்டு வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை காமிச்சார். அதில் மருதுபாண்டியன் அப்படின்னு பெயர் போட்டு இந்த ஸ்கீம் மூத்த குடிமக்களுக்கான பிரதம மந்திரியின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்துக்கு உண்டான ABPMJAY மந்திரி பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படின்னே போட்டு பிரிண்ட் ஆகி இன்றைக்கி அவர் காமிச்சிருந்தார். காமிச்சு தொண்டியில் நான் எடுத்துட்டேன் சார், எனக்கு அடிக்கடி செலவாகிட்டே இருந்துச்சு, மாதத்துக்கு எப்படி மருந்து மாத்திரை வாங்குறதுக்கே ஒரு 10,000 15,000 20,000 வரைக்கும் செலவாகிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே NHIS கார்டு, அவர் கவர்மெண்ட் சென்டர்லேருந்து ரிட்டையர் ஆனவர், பென்ஷனரு, இருந்தாலும் இது பயனுள்ள வகையால் இருக்குது. அது 4 வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா, இது அப்படி இல்லை, வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா. அதனால் இதுதான் சார் எனக்கு பயனுள்ள வகையில் இருக்கும், அதனால் நான் இன்றைக்கி அந்த கார்டு பிரிண்ட் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த கார்டு இப்போ உங்களுக்கு அனைவருக்கும் காண்பிக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்தது தான் அவர் எடுத்துகிட்டு வந்த அந்த ABPMJAY பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா கார்டு ஆச்சுங்களா. இதை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இதுக்குன்னு உண்டான ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எங்கே இருக்குங்கிறத நம்ம தேட வேண்டியது. இப்போதைக்கு நம்ம மூத்தோர் குரல்லே எழுதிட்டு இருந்தாங்க, காசில்லா சிகிச்சையாக மருத்துவ பரிசோதனை சிகிச்சை மற்றும் மருந்து நுகர்பொருட்கள் தங்குமிடம் உணவு போன்றவைகளோடு சிகிச்சை முடிந்தவன் 15 நாட்கள் தொடர்ந்து கவனிப்பு என்பன போன்ற அம்சங்களும் அறிவித்திருப்பது மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது எங்கே தான் ஆஸ்பத்திரி இருக்குன்னா, ஒன்றிய அரசின் மூத்த குடிமக்களின் மருத்துவ சிகிச்சைக்காக
சென்னை சைதாப்பேட்டையில் ஒரு இலவச மருத்துவமனை திறக்கப்பட்டு செயல்பட்டு வருவதையும் நன்றியுடன் பார்க்கிறோம். நல்ல சிகிச்சை, தங்குமிடம், இலவச உணவு அடங்கிய நல்ல சேவை செய்யப்படுவதாக மூத்த குடிமக்கள் அனுபவித்தவர்கள் தெரிவிக்கிறார்கள். போயிட்டு வந்திருக்காங்க ஆட்கள். அங்கே சென்னையில் இருக்கிறவங்க, இல்லை சென்னையில் வேறு யாரும் உறவினர்கள் இருந்தாங்கன்னா அங்கே போய் மற்ற மாவட்டங்களுக்கு சென்னை போய் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம அந்த கார்டை காமிச்சோம்னா 70 வயசுக்கு மேலே இருக்கிற ஒரே க்ரிட்டீரியா என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தேவையானது வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்து ரிட்டையர் ஆகிருக்கலாம், இல்லை வந்து வேறு வகையில் பென்ஷனராக இருந்தாலும், இல்லை சாதாரண குடிமக்களாக இருந்தாலும் யாருமே 70 வயசு முடிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரே கண்டிஷன் தான். அந்த சைதாப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் காசில்லா சிகிச்சையாக மருத்துவ பரிசோதனை செய்வாங்க. அதனால் நல்ல சிகிச்சை, தங்குமிடம், இலவச உணவு அடங்கிய நல்ல சேவை செய்யப்படுவதாக மூத்த குடிமக்கள் அனுபவித்தவர்கள் தெரிவிக்கிறார்கள். இங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஐயா நான் போய் அட்மிட் ஆகி என்னோடய வியாதிக்கு பார்த்துட்டு வந்தேன், நல்லா இருக்கியா, சார்ஜ் கிடையாது, இந்த கார்டை காமிச்சோம்னா அவங்க அதில் கழிச்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இது போன்ற மருத்துவமனைகள் மாவட்டம் தோறும் படிப்படியாக திறக்க வேண்டும் எனவும் மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இது வந்து எல்லோரும் சென்னைக்கு போய் சைதாப்பேட்டைக்கு போய் இந்த ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷலி ஓப்பன் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்துட்டுருக்க முடியாது. அதனால் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டரில் திறந்தால் எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு நம்ம மூத்தோர் குரலில் ஒரு முதல்ல முகப்பில் எழுதியிருக்கிறாங்க. செப்டம்பர் மாதம் இதெல்லாம் 3ஆம் பக்கத்தில் இருக்குது இந்த செய்தி ஆச்சுங்களா. அதனால் இது மாவட்டந்தோறும் வெகு விரைவில் திறக்கப்படும் என நம்புவோம். இதுக்கிடையில் அவங்க கார்டு இந்த மாதிரி வாங்கிட்டதுனால ஏற்கனவே என்ன விதமான கார்டு வாங்கியிருந்தாலும் இந்த கார்டு தான் இதுக்கு உண்டான கார்டு அப்படிங்கிறத திரு மருதபாண்டியன் அவர்கள் இன்று பேசிக்கிட்டு இருந்தபோது தெரிவித்தார். அப்போ நீங்கள் கார்டு எடுத்ததை வாட்ஸ்அப் ஃபோன் அனுப்பிச்சி விடுங்கன்னு சொன்னதும் உடனடியாக ஒரு 11:30 மணி வாக்கில் அவர் அனுப்பிச்சி விட்டார். இன்று தேதி வந்து 10/11/2024 ஞாயிற்றுக்கிழமை. கார்டு வாங்கினோடனே அவர் உடனே, சார் நான் கார்டு வாங்கிட்டேன், எனக்கு இன்னமே மருத்துவ செலவுக்கு இதில் நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொன்னார். அதனால் இந்த கார்டை அனைவரும், அதாவது தேவைப்படுபவர்கள் எல்லாரையும் சொல்ல முடியாது, மதுரை மாவட்டத்தின் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே இணைந்துள்ள ஆதார் கிளை தலைவர்கள் இந்த செய்தியை எல்லா சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறார் மதுரை மாவட்ட தலைவர். ஆதார் கிளை தலைவர்கள் வந்து மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் எல்லா ஆதார் கிளை தலைவர்களும் கார்டு புதுசு வந்துருச்சுங்க, பிரதம மந்திரி அறிவித்த திட்டத்தின்படி உண்டான கார்டு இப்போ தான் வந்திருக்கு, அதை நீங்கள் போய் அவங்கவங்க கொண்டு போக வேண்டிய ஆவணங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆதார் கார்டு கொண்டு போகணும், அப்புறம் கையில் ஒரு மொபைல் கொண்டு போகணும். அந்த ஆதார் கார்டில் அவங்க வந்து இந்த ஆதார் கார்டு நம்பரை வச்சு கேட்குற போது எல்லா விவரங்கள்லாம் அதில் வந்துடும். அதை வச்சு ஒரு ஓடிபி, ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த பாஸ்வேர்டு வரும், அதை சொல்கிறதுக்காக தான் நீங்கள் கையில் மொபைல் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறதுங்க. ஆக அந்த மொபைலை ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கார்டு ஜென்ரேட் பண்ணி உங்களுக்கு பிரிண்டிங் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க இ-சேவை மையத்தார். எனவே இதனை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் காசில்லா மருத்துவமனையில், அதாவது 5 lakhs per year பயன்பாடு அடைய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர். அன்புடன் அனைவருக்கும் வணக்கங்கள் பல. நன்றி.